ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்க்க போகிறது சீலிங் ஃபேனை சரி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒயரெல்லாம் அதை பிரித்து விட்டுக்கிட்டு மல்டிமீட்டரை வச்சு இப்போ செக் பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள், அந்த ஒயர் தனித்தனியாக எடுத்துக்கணும். எந்தெந்த ஒயர்னு பார்த்து கரெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்ட பிறகு மல்டிமீட்டரில் இந்த பீப் சவுண்டு வரும் பாருங்கள், அந்த செக்ஷனில் வச்சுக்கணும். இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியுங்கிறதால இது மாதிரி சொல்கிறேன். பீப் சவுண்டு வர செக்ஷனில் வச்சுக்கிட்டு இப்போ ஒயரை நாங்கள் செக் பண்ண போகிறோம். 2 ஒயரை முதல்ல செக் பண்ணுங்கள். சிகப்பையும் மஞ்சளையும் செக் பண்ணுறோம். 2லேயும் சவுண்டு வருது. இன்னொரு ஒயரில் வர மாட்டேங்குது. மறுபடியும் இன்னொரு ஒயரில் சவுண்டு வர மாட்டேங்குது. அப்போது காயிலுக்குள்ளே ஃபால்ட் இருக்குது. அதுக்காக பிரித்து எடுத்துக்கிறோம். கண்டென்சர் எல்லாம் தனியாக எடுத்துகிட்டு அந்த கம்பியை கூட தனியாக எடுத்துட்டுறோம். அதை நேராக்கி ஒயரை நேராக்கி விட்டுட்டு இப்போ திருப்பிலியால் போல்ட்டை கழட்ட போகிறோம். 3 போல்ட் இருக்கும். 3 போல்ட்டையும் கிளியராக கழட்டணும். இங்கே பாருங்கள், 3 போல்ட்டையும் நாங்கள் கழட்டிட்டு தனியாக எடுத்து வச்சிடுறோம். பத்திரமா வைக்கணும். போல்ட்டு காணாடிஞ்சிச்சின்னா திரும்பி போட முடியாது. திருப்பிலியால் சைடில் நம்பி எடுத்துக்கணும். அதை பிரிக்கணும் தனித்தனியாக. இப்போ சைடில் நம்பி நாங்கள் திறக்கிறோம். அது சீக்கிரம் வராது. அதை அழகாக கப்பை மேலே எடுத்துட்டோம்னா இப்போ காயில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், காயிலில் என்ன ஆயிருக்குன்னு செக் பண்ணுறோம். முதல்ல அந்த ஒயரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டு ஒரு ஒயராக எடுத்து செக் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், அது சிவப்பு ஒயருக்கான செக்ஷனு. அது 2 ஒயரும் பக்கத்தில் இருக்கும். பாருங்கள், இந்த ஒயர் எடுக்கும்போது கட்டாகிருக்கு ஒயர். இதை பாருங்கள், தனியாக கட்டாகிருக்குது. நல்லா தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் கட்டாகிருக்கு. அதை அந்த ஒயரை மட்டும் சீவிக்கிறோம். கரெக்டாக சீவிக்கிறோம். கிளியராக சீவிக்கணும். கீழேயும் அந்த ஒயருக்கு பக்கத்தில் அந்த எங்கே கட்டாச்சோ அந்த இடத்துல சீவி அந்த இடத்துல கரெக்டாக மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்குறோம். வரல. மறுபடியும் வேறு இடத்துல வச்சு பார்க்கும்போது காட்டுது. அப்போது அந்த ஒரு காயில் கட்டாகி இருக்குது. அந்த காயிலுக்கு பக்கத்து இதில் வச்சு நாம் இப்போ பற்ற வைக்கிறோம். ஒயர் வச்சு இங்கே பாருங்கள், பற்ற வச்சுக்கிறோம். அந்த இடத்துல அது எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல பற்ற வச்சுக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒயரை வச்சு அதில் கரெக்டாக பற்ற வைக்கிறோம். பற்ற வச்சு இழுத்து பார்க்கணும். இழுத்து பார்த்துட்டு இந்த ஒயர் 2 ஒயரும் சரியாக ஜாயின் பண்ணுறோம். முதல்ல வச்சுருந்தோம்ல, இந்த ஒயர் 2யும் ஜாயின் பண்ணுறோம். இந்த பாருங்கள், சீவிட்டு அதை கரெக்டாக ஜாயின் பண்ணுறோம். திருவி கரெக்டாக 2 ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது 3 ஒயர்லேயும் கரெக்டாக சப்ளை வருது. அப்போது ஃபேன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. 3 ஒயர்லேயும் கரெக்டாக வந்தோடனே அந்த முடி கூட்டோம்ல, அந்த இடத்துல நாங்கள் இப்போ பற்ற வச்சுக்கிட்டு ஒயரை நேராக்கிட்டு கப்பை மாட்ட போகிறோம். பாருங்கள், கப்பை இதை மாட்டுறோம். கரெக்டாக மாட்டி அந்த ஹோலுக்கு வர மாதிரி வச்சுக்கிட்டு ஸ்க்ரூ போட்டுக்கணும். இதை பாருங்கள், ஸ்க்ரூ பத்திரமா எடுத்து வச்சோம்ல, அந்த ஸ்க்ரூ எடுத்து இப்போ மாட்டுறோம். பாருங்கள், மாட்டிகிட்ருக்கேன். இதை பாருங்கள், திருப்பிலியால் நல்லா டைட் வச்சுக்கணும். 3 ஸ்க்ரூயும் நல்லா டைட் வச்சு ஃபேனை சுற்றி பார்த்தோன்னா சுற்றும். கையால் சுற்றலைன்னா ஏதோ ஒரு நெட்டை லூஸாக வச்சுருக்கணும்னு அர்த்தம். இப்போ கரெக்டாக எனக்கு சுற்றுது. அதனால் நான் இந்த கண்டென்சரை மாட்டுறேன். அந்த கிளாம்பை மாட்டுறேன். கரெக்டாக மாட்டிக்கிட்டு டைட் வச்சுக்கணும். அடுத்தது இப்போ ஒயரிங், அந்த ஒயர் கரெக்ட் பண்ணி வைக்கணும். இங்கே பாருங்கள்,
மஞ்சள் ஒயரில் ஒரு ஒயரையும் கருப்பு ஒயரில் ஒரு ஒயரையும் மாட்டுறோம். காமன், அந்த சிவப்பு வந்து காமன் பாருங்கள். அந்த காமனை வந்து மேலே கொடுத்துக்கிறோம், தனியாக ஒரு ஒயரு கொடுத்துட்டோம். இப்போ வந்து மஞ்சள் ஒயரை சென்டரில் கொடுக்குறோம், அதையும் கொடுத்துட்டோம். இப்போ வந்து கருப்பு ஒயரும் இந்த கண்டன்சர் ஒயரும் மாட்டி இருக்கிறது கீழே கொடுக்குறோம். இது மூணையும் கொடுத்து ரெடி பண்ணிக்கிறோம். இதை பாருங்கள், மூணையும் கொடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இதில் வந்து சப்ளை கொடுத்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சப்ளை கொடுப்போம். சப்ளை கொடுத்து கரெக்டாக இந்த ஒயர் கொடுத்துட்டோம். இப்போ ஆன் பண்ண போகிறோம் பாருங்கள். ஆன் பண்ணால் ஃபேன் சுற்றுது. இப்போ வந்து இந்த ஃபேன் ரெடி ஆகிடுச்சு. நல்ல விதமாக இந்த ஃபேன் வந்து எடுத்துகிட்டு போய் மாட்டிடலாம். ஒன்றும் ஃபால்ட்டு கிடையாது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.